மார்ச் 28 சனிக்கிழமை பால் சாப்பாடு செஞ்சது, சமகி தான் செஞ்சது, பீஃப் பிரியாணி செஞ்சது, ஆஜராடு தான் செஞ்சது. வந்து 2 டிப் சாப்பாடு புக் ஆகிட்டு எனக்கு செஞ்சு கொள்ள சிச்சுவேஷன்ல செஞ்சு கொள்ள கிடைக்கல. அவுட் இருந்ததுல இப்படி ஈகிறன்னு சொல்றதை கேட்டு பார்ப்போம். இதுக்கு முந்தையும் நாங்க ஓட்டோண்டு சொன்னோம் இவர்கிட்ட. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கும் சாப்பாடு நல்லா, ஒரு குறையும் இல்ல, நல்ல சர்வீஸும் கூட. டெஸ்டா செஞ்சோம். சாப்பாடு கூடிய தான் எல்லாம் போட்டு தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா சாப்பாடு மிஞ்சி மீக்கி நாங்க சொன்னேன். கோழி கீழி எல்லாம் வட்டாப்பத்துல இருந்து கூட தான் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நம்பி தரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் நிச்சயம்.